பார்க்குறது வந்து கோத்ரெஜ் 240 லிட்டரு அந்த சைஸ் இருக்கும். 240, 230 லிட்டரு. ஹீட்ரு ஒர்க் ஆகலை. அதை நம்ம எப்படி செக் பண்ணுறது, அது எப்படி ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணுறதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரிட்ஜு நம்ம வந்து பார்க்குறப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து காயில் ஃபுல்லாக வந்து ஐஸ் கட்டி ஆகிருக்கு. அந்த ஷீட்டு வெளியில் வர முடியாமல் கஷ்டமாக தான் வெளியில் எடுத்தோம். ஃபுல்லாக ஐஸ் கட்டியாக இருக்குது. நம்ம வந்து இப்போ வந்து ஃபேன் பேனலை வந்து தனியாக ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த வயரெல்லாம் வந்து தனியாக எடுத்துகிட்டு நம்ம வந்து ஒன்று ஒன்றா செக் பண்ண போகிறோம். ஹீட்ரு நல்லா இருக்குதா, ஃபீஸு நல்லா இருக்குதா, பயோமீட்டர் ஒரு வேளை இப்போது அங்கே ஆனில் இருக்குதா, ஏன்னா ஃபுல்லாக ஐஸ் கட்டியிருக்கு, அதுக்கு நடுவில் இருக்குன்றதுனால ஒரு வேளை அது ஆன் ஆகி கூட இருக்கலாம், கண்டினியூட்டி வர்றது கூட வாய்ப்பு இருக்கும். அதுவும் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எது போயிருக்குன்னு பார்த்துட்டு ஒன்று ஒன்றா நம்ம மாற்ற போகிறோம். இல்லை ஒரு வேளை நமக்கு பயோமீட்டர் இப்போ ஆன் ஆகலைன்னா கூட நம்ம ஹீட்ரு வரைக்கும் நம்ம தனியாக ஆன் பண்ணி செக் பண்ண போகிறோம். பயோமீட்டரில் வந்து டைரெக்ட் பண்ணி, அப்படி டைரெக்ட் பண்ணி நமக்கு ஓகே ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் பயோமீட்டரில் வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒன்று ஒன்றா இது எல்லாத்தையும் செக் பண்ணணும். நல்ல ஒரு மைனஸ் டெம்பரேச்சரில் இருந்ததுனால ஒரு வேளை பயோமீட்டரில் ஆனில் கூட இருக்கலாம். அதுவும் செக் பண்ணிக்கணும். பயோமீட்டரில் ஆனில் இல்லை. ஸோ அடுத்து வந்து நம்ம ஹீட்ரு வந்து கண்டினியூட்டி வருதா இல்லையா, ஸ்டார்ட் ஆகிருக்கா வரலையான்னு கூட செக் பண்ணணும். ஒருவேளை நமக்கு ஹீட்ரு நல்லா இருக்குது. இன்னும் நெக்ஸ்ட்டு வந்து பார்க்க வேண்டியது ஃபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு ஃபீஸு செக் பண்ணிட்டோம் அப்படின்னா மேலே வந்து கிட்டத்தட்ட நமக்கு கிளியராக இருக்கும். இப்போது ஃபீஸ் எல்லாம் நல்லாயிருக்கு. ஸோ நம்ம என்ன போயிருக்கலாம் அப்படின்னா பயோமீட்டர் மட்டும் ஒர்க் ஆகாமல் இருக்கலாம். பயோமீட்டரில் நம்ம ஒரு வேளை டைரெக்ட் பண்ணி நம்ம ஹீட்டருக்கு பின்னாடி டைமர் வந்து நம்ம டிஃபால்ட் சிஸ்டமில் ஆஃப் பண்ணிவிட்டு இங்கே வந்து பயோமீட்டரில் நம்ம இதை டைரெக்ட் பண்ணி நம்ம அங்கே சாக்கெட்டில் கொடுத்துட்டு ஹீட்டர் ஆன் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். கன்ஃபார்ம் ஓகே ஆன் ஆகுது அப்படின்னா அப்போ மட்டும் நம்ம வந்து பயோமீட்டரில் நம்ம புதுசாக போட்டுக்கலாம். டைமர் வந்து டிஃபால்ட் சிஸ்டம் நம்ம வந்து ஆன் பண்ணி வைக்கணும். ஆன் பண்ணால் தான் நமக்கு வந்து டைமர்லேருந்து பேஸ் வந்து நமக்கு ஹீட்டருக்கு சப்ளை போகும். அப்படி போனால் தான் அந்த ஃபீஸு எல்லாம் வந்து நமக்கு ஒர்க் ஆகுதான்னு தெரிஞ்சிடும். ஏன்னா பயோமீட்டரில் வந்து மைனஸில் இருந்தால் தான் வரும். நம்ம வந்து ஐஸ் கரைச்சிட்டோம் தண்ணி ஊற்றி. இப்போ வந்து ஹீட்டரை ஆன் பண்ணிவிட்டு வாட்டர் நம்ம ஊற்றி செக் பண்ண போகிறோம். ஹீட்டர் ஆன் ஆகுது. உள்ளே வந்து நமக்கு அந்த புகை மாதிரி வருது. வாட்டர் நம்ம தனியாக ஊற்றி செக் பண்ணலாம். ஏன்னா ஐஸ் எல்லாம் கரைச்சிட்டோன்றதுனால அவ்வளோ நமக்கு சவுண்டு தெரியணும் அப்படின்னா வாட்டர் நம்ம ஊற்றி தான் பார்க்கணும். ஹீட்டர் ஆனில் தான் இருக்குது. வாட்டர் இண்டிவிஜுவலாக ஊற்றணுன்னா நமக்கு நல்லா புகை வருது. ஹீட்ரு நல்லா இருக்குது. ஸோ எல்லா சிஸ்டமும் ஓகே. ஜஸ்ட் நம்ம பயோமீட்டரில் மட்டும் இப்போ சேஞ்ச் பண்ணிவிட்டு திருப்பி டைமரை நம்ம ஆன் பண்ணி விட்டுட்டு பேனல் மாட்டிடுறோம். நம்ம எல்லாம் டேப் போட்டுட்டு கோத்ரெஜ் பயோமீட்டர் இது. ஒருவேளை கோத்ரெஜ் ஃப்ரிட்ஜாக இருந்தால் டைரெக்டாக கோத்ரெஜ் வாங்கிக்கலாம். அந்த சாக்கெட் வந்து கரெக்டாக சீட்டிங் ஆகும். அது நம்ம இடையில டேப் போடுற ஒர்க்கு கூட இருக்காது. ஒயரெல்லாம் நீட்டாக பேக்கிங் பண்ணிவிட்டு டேப் போட்டு அந்த ஃபேன் பேனலில் கொடுத்துட்டு டைமர் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி ரன்னிங் செக் பண்ணிட்டோன்னா ஒர்க் ஓகே.
நெல்லெல்லாம் போட்டாச்சு. அவ்வளோதான், டைமர் ஆன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு கிளம்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.